கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி சென்ற தபால் சேவை புகையிரதத்தில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 1 மணியளவில் வட்டவளை புகையிரத நிலையத்திற்கு அண்மித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக வட்டவளை போலீசார் தெரிவிக்கின்றனர். வட்டவளை புகையிரத நிலையத்தில் உள்ள ஊழியர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என தெரியவருகின்றது. உயிரிழந்தவர் புகையிரத நிலையத்தில் சமிக்ஞை காட்டும் நபர் என விசாரணைகளை மேற்கொள்ளும் வட்டவளை போலீசார் குறிப்பிட்டனர். இவ்வாறு உயிரிழந்தவர் 49 வயதுடைய நிமல் ரத்நாயக்க என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சடலம் பிரேத பரிசோதனைக்காக நாவலப்பிட்டி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.